கிளம்பிங்க இருந்து. மாத்தி மாத்தி பேசுறியா? அது நியாயமா? அதெல்லாம் நான் ஏன் உனக்கு சொல்லணும்? உனக்கு அப்பப்போ கிறுக்கு புடிச்சுக்கமா? நான் பார்க்க ஹேண்ட்ஸமா இருக்கல. எனக்கு உணர்ச்சி இல்லாம இருக்கலாம், ஆனா கண்ணு இருக்கு. இன்னைக்கு நான் வேணா தோத்திருக்கலாம். சீக்கிரமா மனித களிமண்ணே, நமக்கு நேரம். அப்படியா? அப்ப நான் உன் மண்டையை உடைக்கிறேன். என்கிட்ட வா. எல்லா மனுஷங்க சார்பாவும் நான் உன்னை கொண்டுட்டேன்னா நான் சொர்க்கத்துக்கு போயிடுவேனா? மியூசிக் ஆஃப் பண்ணு. உனக்கு என்ன இப்போ அடி வாங்கணுமா? நீ நல்லா இருக்க மாட்டே. இந்த புறம்போக்கு என் மூஞ்சிலேயே அடிச்சுட்டான். சீக்கிரம் வந்து தொலை. அப்போ என்ன திட்டி எழுதிருக்கேன். அவ்வளவு திமிர உனக்கு. ஆனா இங்க இருந்து பாக்குறப்போ குழியில இருக்கிற பொணத்தோட வியூ கிடைக்குது. ஐயோ, உனக்கு இதே வேலையா போச்சு. ஏ பைத்தியம் பிடிச்ச களிமண்ணே.